பட்ஜெட்டில் ஒரு க்ரன்ச்சியான டேஸ்டியான ஒரு ரோல் ட்ரை பண்ணணும் அப்படின்னா கோட்டைமேட்டில் இருக்க ஹாட் ரோல் அந்த கடைக்கு கண்டிப்பாக வாங்க. இங்கே 10 ரூபாய்க்கு வந்து இந்த மாதிரி ஸ்நாக் வந்து கோயம்புத்தூரில் எங்கேயுமே கிடைக்காது. கோயம்புத்தூரில் எங்கேயுமே கிடைக்காது. கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ட்ரை பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் சாப்பிட்டாலும் ஒரு 100 கோடி தாண்டாது. இப்போ வந்ததுலேருந்து நாங்கள் நிறையா சாப்பிட்டோம். ஒரு 50 கோடி தாண்டி இருக்குமான்னு தெரியல. சென்னையில் சாப்பிட்டேன். சென்னையில் சாப்பிட்ட வீடியோ அது சூப்பராக இருக்கும். கோயம்புத்தூர் தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன் நான். செம்ம டேஸ்ட்டு. ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம் வெல்கம் டு ஆர்ஜே கார்னர். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற கோட்டமேடு வின்சென்ட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சூப்பராக போயிட்டுருக்கிற 2 ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ டொர்னேடோ சொல்லுவாங்க, இல்லைன்னா ஸ்பைரல் பொட்டேட்டோ சொல்லுவாங்க. பட் இவங்க இங்கே கொடுத்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வின்சென்ட் ரோட்டில் இருக்கிற வேஃபிள் ஸ்பாட்டில் தான் நின்றுட்டுருக்கோம். கோயம்புத்தூரில் இங்கே மட்டும்தாங்க கொடுத்துட்ருக்காங்க இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ. இது வந்து வெறும் 30 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா கோட்டைமேடு, உக்கடம் கோட்டைமேடு வேஃபிள் ஸ்டாப்னு ஒரு கடை பேர். அங்கே வந்து ஸ்ப்ரிங் ரோல் இருக்கு, ரொம்ப ஸ்பைஸியாக கிறிஸ்பியாக இருக்கு. எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ருபீஸ். ரேட்டு குவான்டிட்டி எல்லாம் கம்மி தான். ருபீஸ் 30 ருபீஸ் தான், நல்லா இருக்கும். இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கட் பண்ணாமல் பாருங்க. சாப்பிட்டு பார்க்க போகிறேன், எப்படி இருக்கு டேஸ்ட் பார்க்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கு. மைனஸ் வச்சு தராங்க. நல்லா கிறிஸ்பி, செம்ம ஸ்பைசி இருக்கு. செம்ம டேஸ்டா இருக்கு. கிறிஸ்பியா ஸ்டிக்கோட சாப்பிடணும், செம்மையா இருக்கு. அதனால இன்னொன்னு கேட்டு நான் வாங்கி சாப்பிட போறேன். நல்லா இருக்கு. வீடியோ கட் பண்ணாம பாருங்க. இந்த ஸ்ப்ரிங் ரோல் பார்த்தீங்கன்னா சென்னையில் சாப்பிட்டேன். சென்னையில் சாப்பிட்ட வீடியோ அது சூப்பராக இருக்கு. கோயம்புத்தூர் தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன் நான். உமர் கடையில் வேப்பிள்ஸு டொமேட்டோ ரோலு எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். 30 ரூபா தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லா இடத்துலையும் 50 ரூபா 70 ரூபா இப்படியெல்லாம் இருக்குது. எங்கள் கடையை பொறுத்த வரைக்கும் வெறும் 30 ருபீஸு கொடுத்துட்ருக்கோம். வேப்பிள்ஸ் 100 ருபீஸ். இப்போ போடுறது இல்லை, ஒரு 2-3 நாள் கழிச்சு மறுபடியும் ஆரம்பிச்சிருங்க. வேப்பிள்ஸு 3 வெரைட்டிஸ் இருக்குது. சின்ன ஆர்டரு, காலேஜ் ஆர்டரு, காலேஜ் ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போய் போட்டு கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராக வர்றாங்க. எங்கள் கடை அதிகமாக இல்லாதனால எங்கள் கடை தேடி வர்றாங்க. கோயம்புத்தூர்லேயே எங்களுக்கு ஒரு கடை தான் இருக்குது. கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. எங்களை தேடி நிறைய பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க கஸ்டமர்கள். உங்கள் சேனலும் வளரணும், நாங்களும் வளரணும். நீங்கள் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அண்ட் நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹாட் ரோலில் கொடுத்துட்ருக்கிற க்ரன்ச்சி ரோல்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் ரோல், பன்னீர் ரோல் ஆகட்டும், அதுக்கப்புறம் நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச காளான் ரோல் ஆகட்டும், அதாவது மஷ்ரூம் ரோல் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 10 rupees, அதாவது 10 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் சிக்கன் ரோல் பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஹாட்டான க்ரன்ச்சி ரோல்ஸ் வாங்குறதுக்காகவே நம்ம குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு நல்லாவே தெரியும், கோயம்புத்தூரில் கோட்டமேடு பகுதியில் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வெரைட்டிஸான ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்ருப்பாங்கங்கிறது. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம கோட்டமேடு வின்சென்ட் ரோட்டில் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கிற ஸ்நாக்ஸ் தான் இது எல்லாமே. நம்ம பார்த்த வேஃபிள் ஸ்பாட் ஆகட்டும், ஒரு இப்போ நம்ம பார்த்தா ஹாட் ரோல் ஆகட்டும், இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அவங்க காண்டாக்ட் நம்பரோடைய நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே நான் ரெகுலர் கஸ்டமரு. இங்கே எனக்கு ரொம்ப சிக்கன் ரோல் ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும். 10 ரூபீஸ்க்கு நல்லா வெரைட்டியாக நிறையா கொடுக்குறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப பெஸ்ட்டு ஷாப் ரோல்னால் இதுதான் நான் சொல்லுவேன். என் நேம் காஜா ஹுசைன். இந்த ஷாப் வந்து ஒரு 5 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படிங்களா? ஆனால் இங்கே என்னென்ன ரோல் கொடுத்துட்ருக்கீங்கன்னா? இங்கே சிக்கன் ரோல், மஷ்ரூம் ரோல், பன்னீர் ரோல், அப்புறம் சிக்கன் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் சிக்கன் ரோல், இப்படி ஒரு 4 வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கீங்க ப்ரோ? என்ன ப்ரைஸில் கொடுத்துருக்கீங்க? சிக்கன், மஷ்ரூம், பன்னீர் இதெல்லாமே 10 ரூபீஸு. சிக்கன் ஸ்பெஷல் மட்டும் 20 ரூபீஸ் போட்டு கொடுத்துட்ருக்கோம். இல்லை ப்ரோ, இப்போ நீங்கள் வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்களா? 10 ரூபீஸ் 20 ரூபீஸ் கொடுக்குறீங்களா? இது எப்படி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுதுங்களா? இந்த ரேட்டுக்கு கொடுக்குறது 10 ரூபீஸுங்கிறது ஒரு சின்ன மார்ஜின் தான். இருந்தாலுமே நாங்கள் வந்து அதிக குவான்டிட்டி பண்ணுறதுனால அது மேட்ச் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ இருக்கிற விலைவாசி பார்த்திங்கன்னா இன்னும் இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் அதிகமாக கூடுதலான விலையாயிருக்கு. ஸ்டார்டிங்லேருந்தே 10 ரூபீஸ் கொடுத்துட்ருக்கனால அதே ப்ரைஸ்லேயே மக்கள் எதிர்பார்க்கறனால கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ப்ராஃபிட் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் நாங்கள் இப்போ அளவு அதிகமாக போட ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ எப்பவும் போடுறத விட இன்னும் கூடுதலான குவான்டிட்டி போயிட்டுருக்கனால எங்களுக்கு அப்படியே ஒரு சின்ன லாபத்தில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு எப்படி ப்ரோ பல்க் ஆர்டர்லாம் வருங்களா? உங்களுக்கு இந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ஸு, வேறு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸு, எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நாங்கள் ஆர்டர் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். வீக்லி பார்த்திங்கன்னா மண்டே வந்து உங்களுக்கு சாட்டர்டே வரைக்கும் ஷாப் இருக்குது. எப்போவுமே வீக்லி ஒன்ஸு சண்டே மட்டும் லீவு. உங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸு ஏதாவது இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். சரி, நீங்கள் எங்கள் ஷாப்பில் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எங்களோட டேஸ்ட் எப்படி இருக்குது? ப்ரோ, எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொன்னா பன்னீர் ரோல் சொல்லலாம். பன்னீர் ரோல் ஸ்பெஷலி ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ். சூப்பராக இருக்குது, ப்ரைஸும் ஒர்த்தபுளாக இருக்குது. எங்கள் ஷாப் வந்து வின்சென்ட் ரோடு, கோட்டமேடு வின்சென்ட் ரோடு இருக்கிற தினகரன் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது. கண்டிப்பாக இந்த கோட்டமேடு வந்தீங்கன்னா எங்கள் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள், எங்கள் கடையை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனலையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப். நான் இந்த பக்கம் பைக்கில் போகும்போது இந்த கடையை பார்த்தேன், 10 ரூபீஸ்க்கு ரோல்னு போட்டிருந்தாங்க. ஸோ ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி பார்த்தா வர முடியல. இன்றைக்கி இந்த பக்கம் வரும்போது நான் வந்துச்சு, இங்கே வந்தேன். இங்கே எல்லாமே ஒர்த்தாக இருக்குது. 10 ரூபீஸ் தான் இந்த ரோலு. ஆனால் வந்து 10 ரூபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எதுவுமே கிடைக்கிறதில்ல எங்கேயுமே. நாங்களுமே வந்து ஹோட்டல் தான் வச்சுருக்கோம். 10 ரூபீஸ்க்கு எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. இப்போ வந்து நான் சிக்கன் ரோல், பன்னீர் ரோல் வாங்கியிருக்கேன். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். வெரி நல்லா இருக்குது, நிஜமாக நல்லா இருக்குது. ரொம்ப 10 ரூபாய்க்கு வந்து ஒர்த்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸோட. இப்போ வந்து நான் மஷ்ரூம் ரோல் ட்ரை பண்ண போகிறேன். ரெண்டு ரோலுமே ட்ரை பண்ணேன். ரெண்டில் வந்து என்னோடய ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் தான். சிக்கன் சூப்பராக இருக்குது, பட் பன்னீர் வந்து 10 ரூபீஸுக்கு நீங்கள் வந்து இந்தளவுக்கு இருக்கிறதுங்கிறது வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், மஸ்ட் ட்ரை. முக்கியமான விஷயம், RJAQH சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல்ல அப்படியே லைட்டா ஒருத்தர் தட்டி விட்டுருங்க. பை பை, see you.